வணக்கம். நான் குருராகவேந்திரன், திருப்பூர்லேருந்து வரேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கை கல்வி அதை பற்றி நம்ம கொஞ்சம் ஆழமாக வெவ்வேறு டைமென்ஷனில் சிந்திக்க போகிறோம். அந்த வாழ்க்கை கல்வியில் நம்ம ஃபஸ்ட்டு மனம் அப்படிங்கிற அந்த டாபிக் எடுத்துக்கிறோம். மனதை பற்றி நிறைய ஞானிகள் நிறைய விதமாக சொல்லியிருக்காங்க. ரமன் மகரிஷி, ஓஷோ, வேதாத்ரி மகரிஷி, இந்த மாதிரி நிறைய ஞானிகள் மனம் பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அந்த விஷயங்களை தொகுத்து நாம் நம்முடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி கொஞ்சம் நம்ம ஆழமாக சிந்திக்கலாம். இப்போ மகரிஷி மனம் பற்றி சொல்லும்போது, மனம் அப்படிங்கிறது எண்ணங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லுவார். எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே யோகம் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. அவரவர் எண்ணமே அவரவர் வாழ்க்கையை செதுக்கும் சிற்பி அப்படின்னும் சொல்லுவார். ஸோ அந்த எண்ணங்கள் தானாக எழுந்து அலையக்கூடாது. அது மேலே நமக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். அதை நம்ம தள்ளி நின்று வாட்ச் பண்ண தெரியணும். அப்படி வாட்ச் பண்ண தெரியும் போது தான் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இல்லை அப்படின்னா இம்பல்சிவாக நம்ம தோணக்கூடிய எண்ணங்கள், வரக்கூடிய எண்ணங்களுக்கெல்லாம் நம்ம ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த ஆக்ஷன் நம்முடைய வாழ்க்கையை நிறைய துன்பத்தில் கொண்டு போய் ஆழ்த்திடும். அது தவிர மனிதனுக்கு ஆறாவது அறிவு இருக்கிறதுனால அவன் தன்னுடைய எண்ணத்தை தள்ளி நின்று ஒரு ஆப்ஜெக்டாக, அவன் சப்ஜெக்டாக இருந்து தன்னுடைய எண்ணத்தை ஒரு ஆப்ஜெக்டாக பார்க்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. விலங்குகள் தான் இம்பல்சிவாக அதுக்கு என்ன தோணுதோ, ஒரு தெருவில் ஒரு நாயை கவனிச்சிங்கன்னா அது இங்கிருந்து ஒரு குப்பை தொட்டிக்கு போகும், அங்கே எதையோ மோந்து பார்க்கும், அங்கிருந்து ஓடும், இன்னொரு இடத்துக்கு போகும். இந்த மாதிரி அது எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல், தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு கான்சியஸ்னஸ் இல்லாமல் அது தானாக அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம அது மாதிரி தான் இருக்கிறோம். நம்முடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை நம்ம வாட்ச் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி தான் நம்ம இருக்கிறோம். நம்ம எண்ணத்தை உள்ளே போடுறோமோ, எதையை உள்ளே போடுறோமோ அதுதான் நம்முடைய எண்ணங்களாக மலர்கிறது. நம்ம இன்புட் 5 புலன்களின் மூலமாக கொடுக்கக்கூடிய அந்த இன்புட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 5 புலன்கள் மூலமாக கொடுக்கக்கூடிய இன்புட் மகரிஷியினுடைய இதில் சொன்னோம்னா நம்முடைய கருமையத்தில் பதிஞ்சு அது வெளியே ட்ரிகர் ஆகும்போது, வெளியே பல்வேறு சூழ்நிலைகளில் ஒரு நாய் குறைச்சிது அப்படின்னா நம்முடைய எண்ணம் ட்ரிகர் ஆகும். அந்த எண்ணம் ட்ரிகர் ஆகி அந்த நாய் சம்பந்தமாக நம்முடைய கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் மேலெழுந்து அதிலிருந்து ஒன்று கனெக்ட் ஆகி அப்படி ஓடத் தொடங்கும். இதுதான் எண்ணம் தானாக எழுந்து அலைதல். இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, இப்போது 2 குடும்ப தலைவிகள் பக்கத்து வீடு, அவங்க காம்பவுண்ட் வாலில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு குடும்ப தலைவி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள்லாம் ஃபேமிலியோட இன்றைக்கி புரூக்ஃபீல்டு மால் போயிட்டு அங்கே ஷாப்பிங் பண்ணிவிட்டு சினிமாவுக்கு போயிட்டு சாயங்காலம் வருவோம், அதனால் எங்கள் வீட்டை அப்படியே ஒரு பார்வை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ட்ரிகரிங் பாயிண்ட்ஸ். இது ட்ரிகர் ஆனோடனேயே இந்த குடும்ப தலைவிக்கு ஒரு செட் ஆஃப் தாட்ஸ் அப்படியே ஓட தொடங்குது. அவனுடைய மனம் தானாக எழுந்து அலைய தொடங்குது. எப்படி அப்படின்னா அவன் நினைக்கிறான்,